ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காட்டுக்கு வந்திருக்கோம். காட்டுக்கு வந்து எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தாமரை வைக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். இதுதான் தாமரை தொட்டி. மீன் எல்லாமே போடுறதுக்கு, கலர் மீன் இல்லைன்னா கொய்காப்பு அந்த மாதிரி உள்ளது போடுறதுக்கு வந்திருக்கோம். தாமரை கன்று வந்து இதுதான் தாமரை கன்று. இது ஒரு 12 வெரைட்டிஸ் வந்து விதை வாங்கி போட்டு கன்று உண்டாக்கி வச்சுருக்கேன். இந்த கன்றுகளை ஃபுல்லாக இதில் வைக்க போகிறோம். இதுதான் நம்ம அருவி. இதை ஓப்பன் பண்ணலை, அடுத்தடுத்த வீடியோவில் நான் காட்டுவோம். இது ஆற்றுக்கெல்லாம் குளிக்கிறதுக்கு குட்டை தண்ணி ஃபுல்லாக அதில் வந்து சேர்ந்துடும். இதுதான் அருவி. இது சின்ன பிள்ளைங்களுக்கு சின்ன அருவி. இதுதான் தண்ணி விடுற மாதிரி. இது பெரிய அருவி. இதில் வந்து வர மாதிரி இது தொட்டி, பெரிய தொட்டி. இது பிள்ளைங்கள்லாம் குளிக்கிறதுக்கு. இது ட்ரெஸ்ஸு வைக்கிறதுக்கு, இது ட்ரெஸ் மாத்திர இடம். தண்ணியை ஃபுல்லாக எடுத்தாச்சு. எடுத்துட்டு ரொம்ப தூரம் போடாத, பாதி தூரம் மட்டும் மண் போட்டு கொஞ்சம் லைட்டாக பரத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சு விட்ற வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், வச்சாச்சு. தண்ணி திறந்து விட்டாச்சு. கண்ணு இப்படி வச்சுருக்கோம். ஏன்னா ஒரு கொஞ்சம் தாமரை வந்துச்சுன்னா பறந்துச்சுன்னா மீனுக்கு ஆக்சிஜன் கிடைக்காது. அந்ததுனால ஒரு சைடு ஃபுல்லாக தாமரை, ஒரு சைடு ஃபுல்லாக எம்டியாக போட்டிருக்கோம். அங்கே நல்லி இருக்கிறதுனால தண்ணி வெளியே போகிறதுக்கு மண் அடக்கூடாதுக்காண்டி அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து தாமரை எப்படி வருது என்னங்கிறத நம்ம வீடியோ பார்ப்போம். இதுதான் நம்ம பெரியாறு. இதில் தான் குளிக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். ஏற்கனவே பழைய வீடியோ போட்டிருப்பேன். தண்ணி இப்போ குறைஞ்சிருச்சு. இப்போ வண்டி ஆற்றுல எவ்வளோ பெரிய ஆறுன்னு பாருங்கள். ஆனால் தண்ணி கம்மியாக தான் இருக்கும். குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.